வணக்கம் மக்களே, வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் கலகலா ரெசிபி எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். இது வந்து கிட்ஸ் ஃபேவரேட் ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. இது ஸ்வீட்டாகவும் செய்யலாம், காரமாகவும் செய்யலாம். நம்ம ஸ்வீட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1/2 கப் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். அண்ட் மிக்சிங் பவுலில் 1/2 கப் கோதுமை மாவு, 1/2 கப் மைதா, அண்ட் தென் 1/2 கப் ரவை சூஜி அதையும் எடுத்துக்கிட்டு, அண்டு 1/4 டீஸ்பூன் சால்ட், பிஞ்ச் ஆஃப் சால்ட் இருந்தால் போதும். தென் 2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் சுகர் பவுடர் பண்ணி வச்சுக்கணும். அதோட பவுடர் பண்ணும்போது 2 ஏலக்காவும் போட்டுக்கோங்க, அதோட பிளெண்ட் ஆகிடும். ஸோ இந்த 2.5 டேபிள் ஸ்பூன் சுகர் நம்ம அதில் ஆட் பண்ணுறோம். 2 டேபிள் ஸ்பூன் சுகர் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோங்க. மிக்சிங் பவுலில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இது ரொம்ப ஈஸி மெத்தட். கோதுமை, ரவை, மைதா இருந்தால் ஈஸியாக செஞ்சிடலாம். 2 டீஸ்பூன் கீ எடுத்துக்கிட்டேன் நான். கீ இருந்தால் போடலாம், இல்லை ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு, சப்பாத்திக்கு மாவு எப்படி பிசைகிறோமோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு மாவு பிசைஞ்சிக்கணுங்க. நிறைய தண்ணி விட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு சப்பாத்திக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவு பிசைகிறோமோ அதே பதத்துக்கு மாவு பிசைஞ்சிக்கணும். இது உப்பு போட்டு காரம் போட்டு செய்யலாம். நான் இங்கே வந்து சுகர் ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். ஸ்வீட்டாக இருக்கும். ரொம்ப சுகர் ஆட் பண்ணல, ரொம்ப மைல்டாக தான் இருக்கும் சுகர். இங்கே சால்ட் எதுக்கு ஆட் பண்ணுறேன்னா, டு என்ஹான்ஸ் த ஸ்வீட்டு, கொஞ்சம் ஸ்வீட்டாக தெரியணுங்கிறதுக்காக சால்ட் ஆட் பண்ணணும். இதுதாங்க பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த மாவு பிசைஞ்ச மாவை மறுபடியும் அந்த கல்லில் தேய்ப்போம் இல்லைங்களா, அதில் வந்து மறுபடியும் இன்னொரு வாட்டி நல்லா மாவை நல்லா பிசைஞ்சிக்கிட்டு அது 2ஆக பிரித்து வச்சுக்கிறோம். பிரித்து வச்சுக்கிட்டு நல்லா சப்பாத்திக்கு எப்படி இடுவோமோ அதே மாதிரி ரோல் பண்ணணும், தேய்ச்சி விடணும். இப்போது கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து சப்பாத்தி ரோல் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிறோம். இது ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு மீடியம் மாடரேட்டாக இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும், நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். மாவை ஒட்டவே ஒட்டாது. அப்படி ஒட்டுற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா கொஞ்சம் மாவை டஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு திக்னஸ் வந்தால் போதும். இதை பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இப்போது நான் டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். இதை வந்து டைமண்ட் ஷேப் தான் முக்கால்வாசி நிறைய பேர் பாரம்பரியமாக நம்ம செய்கிறது. அது வந்து கலகலான்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா, அதுதான். இதை வந்து மைதா ரெசிபின்னு சொல்லலாம், ஒரு கோதுமை ரெசிபின்னு சொல்லலாம். ஏன்னா மைதா அண்ட் கோதுமை நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதால ஃபுல்லாகவே மைதாவில் செய்யலாம், இல்லைன்னா கோதுமையில் செய்யலாம். பட் நான் 2மே மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்கிறேன். ஸோ இது தாங்க கலகலா. இதை டைமண்ட் ஷேப் கட் பண்ணியிருக்கேன். நான் பிரித்து வச்சுருக்கேன். அதில் என்ன கொஞ்சம் மாவில் குழந்தைங்க ரொம்ப விரும்புவாங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக டிஃப்ரெண்ட் ஷேப்பு மோல்டு இருந்தது என்கிட்ட. ஸோ அதை வச்சு நான் கட் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து டைமண்ட் ஷேப் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நான் ஸ்டார் ஷேப் மோல்டை வச்சு கட் பண்ணிக்கிறேன். பசங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இல்லைங்களா. ஸோ அதனால தான் கிட்ஸ் ஃபேவரேட்டுன்னு சொன்னது. அதுக்காக பெரியவங்க சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, ஈவினிங்கில் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டீ டைமில் இது கொடுத்தோன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஸ்டார் ஷேப்பை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க நான், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணுங்கிறதுக்காக தான். ஸோ இந்த மாவை நம்ம பேஸ்ட் பண்ண போகிறதில்ல, மறுபடியும் திரட்டி நல்லா தேய்ச்சி விட்டுக்க போகிறோம். நல்லா இட்டு இப்போ வந்து ஹார்ட் ஷேப் நான் மோல்டு எடுத்திருக்கேன். ஹார்ட் ஷேப்பை வச்சு நான் கட் பண்ணிக்கிறேன். ஸோ டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருந்தால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்றதாங்க. ஸோ எந்த மாவையும் நான் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. மறுபடியும் தேய்ச்சி மறுபடியும் இட்டு டைமண்ட் ஷேப்போ நம்ம என்ன விருப்பமான ஷேப்போ அதை நான் கட் பண்ணிப்பேன். ஸோ நான் இந்த மாதிரி ஒரு 3 ஷேப்பை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். டைமண்ட், ஸ்டார் அண்ட் ஹார்ட். அவ்வளோதாங்க. ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் முடிஞ்ச உடனே நம்ம வந்து ஸ்டவ்வில் பேன் வச்சு எண்ணெய் காஞ்ச விட்டு இதை பொரித்து எடுத்துடணும். அவ்வளோதான். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இது எந்த அளவுக்கு என்ன ப்ரப்போர்ஷன்னாக்கா, இது நல்லா பொரிஞ்சு மேலே ஃப்ளோட் ஆகிட்டு வரும், கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனில் வரும். ஸோ அதுதாங்க கரெக்ட் ப்ரப்போர்ஷன். ஸோ அந்த அளவுக்கு வரும்போது நம்ம
அதை எடுத்து நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ வெரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிங்க அது. அவ்வளோதான். இது பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப தீய விட்டிங்கன்னா கருத்துரும். ஸோ இந்த கலர் வரச்சே நீங்கள் எடுத்து விட்டுறணும். அவ்வளோதான், பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ மிச்சம் நம்ம வேறு டிஃப்ரெண்ட் ஷேப் கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதையெல்லாம் சேர்த்து பொரித்து எடுத்து விட்றோம். ஸோ இதை நம்ம செஞ்சு வச்சு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டோம்னாக்கா குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில், பெரியவங்களாக இருந்தாலும் குழந்தைங்களாக இருந்தாலும் ஈவினிங் டைமில் டீ சாப்பிடும்போது கொடுக்கலாம். அண்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 1 வீக்கு கெடாமல் இருக்கும். இப்போ நான் ஹார்ட் ஷேப்பும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறச்சு எப்படி சவுண்டு கொடுக்குது பாருங்கள். ஸோ இந்த சவுண்டு வந்து நமக்கு கிறிஸ்பினஸ்ஸை நமக்கு கிறிஸ்பாக இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும் அந்த சவுண்டை வச்சு. ஸோ இப்போ நான் ஸ்டார் ஷேப் கட் பண்ணி வச்சுருக்கிறத நான் வந்து பொரித்து எடுத்துடுறேன். அவ்வளோதாங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதையும் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறச்சே காட்டுறேன் பாருங்கள். இதுலேயும் சவுண்டு வரும் பாருங்கள், இப்படி கொட்டுற சவுண்டு. ஸோ இது வந்து ரொம்ப கிறிஸ்பாக இருக்குன்றதுக்கு நமக்கு உணர்த்துறது. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், ஹார்ட் ஷேப், ஸ்டார் ஷேப் அண்ட் டைமண்ட் ஷேப்பை நம்ம டிஃப்ரெண்ட் ஷேப் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம், பொரிச்சியும் எடுத்துட்டோம். இது பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரே ஷேப்பாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இது வந்து 1 வீக்குக்கு கெடாமல் இருக்கும். எப்போ வேணால் எடுத்து சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி. நீங்களும் செஞ்சு கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் எனக்கு செஞ்ச பிறகு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸ் கொடுங்க ப்ளீஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. யார் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல். தேங்க்யூ ஸோ மச். இப்போ பாருங்கள், நான் உடச்சி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே பாட்டிலில் போட்டு வச்சுக்க போகிறேன். வேணுன்றவங்க தனித்தனி பாட்டிலில் டிஃப்ரெண்ட் ஷேப்பை போட்டு வச்சுக்கலாம். பட் நான் மிக்ஸ் பண்ணி உடச்சி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கிறத நம்ம காட்டுறேன் பாருங்கள். இப்போ டைமண்ட், ஸ்டார், ஹார்ட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நாங்கள் உடச்சி காட்டுறேன். எப்படி உடையிறது பாருங்கள் சவுண்டோட. ஸோ இதுதான் கிறிஸ்பினஸ்ஸை நமக்கு கொடுக்குறது. Thanks for watching my video. Please subscribe.